ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிற ஹெட்டிங் என்னென்னா, குழந்தைகளுக்கு மழை காலத்தில் சளி பிடிக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும், அதை தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவில் நான் ஒரு 3 கஷாயத்தை பற்றி சொல்லியிருக்கேன். இந்த 3 கஷாயத்தையும் மழை காலத்தில் நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா சளி தொல்லையிலேருந்து நம்ம குழந்தைங்களே காத்துக்கலாம். இந்த வீடியோட ஸ்பான்சர் யாருன்னா பைமோட். இவங்க ஒரு மொபைல் ஆப்பு, அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரி. நான் இந்த ஆப்பில் தான் வாங்குகிறேன் எல்லா பொருட்களும். குவாலிட்டியும் சரி, ப்ரைஸும் சரி, ஆன்லைனை விட இதில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நீங்களும் வேணால் போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம கஷாயம் 3 கஷாயம் சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு கஷாயம் கபசுரம் நம்மளுக்கு நாட்டு மருந்து கடையிலே நம்மளுக்கு கிடைக்கும். அந்த நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வீக்லி ஒரு 2 டைம்ஸ், மழை காலம்னா வீக்லி ஒரு 2 டைம்ஸு. அதே வெயில் காலம் இல்லை சளி பிடிக்க ஸ்டார்ட் பண்ண போகுது குழந்தைங்களுக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு வீக்லி 1 டைம்ஸ். இப்போது குழந்தைங்க தும்புறாங்க, இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட்டாங்க, அளவுக்கு மீறி கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டாங்க, நைட்டில் சாப்பிட்டாங்க, இப்போ ஃபீவர் வர மாதிரி இருக்குது, கோல்டு பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அதுக்கு முன்னாடியே இந்த கஷாயத்தை போட்டு கொடுத்துருங்க. அப்புறம் நிலவேம்பு கஷாயம், செகண்ட் ஒன்று நிலவேம்பு கஷாயம். நிலவேம்பு கஷாயமும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதுவும் அதே மாதிரி தான். இது வீக்லி 1 டைம்ஸ் போடும்போது அதுவும் அந்த வீக்லி 7 டைம்ஸில் இருக்குது. அதை மழை காலத்தில் அந்த நிலவேம்பு கஷாயத்தையும் சேர்த்துக்கங்க. இது ஒரு வாட்டி கொடுத்தீங்கன்னா அது ஒரு வாட்டி கொடுங்க, அந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுங்க. அப்புறம் இது ரெண்டுமே இல்லாத பட்சத்துக்கு 3வது கஷாயம் என்னென்னா, நம்ம வீட்டிலையே இருக்கும் துளசி, கற்பூரவள்ளி, அப்புறம் இந்த ரெண்டு வேறு எதுவுமே கூட தேவையில்லை. இந்த 2, அப்புறம் கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் எல்லாமே குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரை இருக்க இந்த 3 கஷாயத்தையும் யார் வேணாலும் குடிக்கலாம். சளி தொல்லையிலேருந்து காத்துக்கலாம். ஆனால் அளவு மட்டும், இப்போ நம்ம இது போடுற அளவே தான். அளவு மட்டும் சின்ன குழந்தைங்களாக இருந்தால் ஒரு பாலாடை, அப்புறம் அதுக்கு மேலே கொஞ்சம் பெரியவங்களாக இருந்தால் ஒரு 5 வயசு இருந்துச்சுன்னா ஒரு 1/2 கிளாஸு. அதே நம்மளை மாதிரி பெரியவங்களா ஒரு 15 ஏஜுக்கு மேலே இருந்தாங்கன்னா ஒரு கிளாஸு. அந்த மாதிரி நம்ம கொடுத்து குழந்தைங்கள நம்ம காப்பாற்றிக்கலாம் சளி தொல்லையிலேருந்து. சளி வந்துட்டாலே அந்த குழந்தைங்க நம்மளை விடவே மாட்டாங்க. அதனால அதை நம்ம காத்துக்கிறதுக்கு நான் இந்த 3 டிப்ஸை சொல்லியிருக்கேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.